எங்க இருக்கு? இங்க இங்க வருதா இங்க வருதா? கூல் போட்ட மாதிரி பாருங்க. ஷோல்டர்ல வெயிட் தூக்கி வைப்பீங்களா? அப்படிலாம் இல்ல. மோஸ்ட்லி இல்ல சார். உட்காரும் போது எப்பவுமே நிமிர்ந்து உட்காருங்க. கூல் போட்டீங்கனாலும் இது டைட்டா. இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு கிராக் பண்ணுறேன். சரி சுத்தரா உங்களுக்கு கரெக்டாக பண்ணுங்க. ஓகே, ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நான் பார்ப்பேன். இன்னும் வலி இருக்காது.